நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை மறந்திருந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னுடைய பெயரைச் சொல்லாமல் இருந்தாலும் உன் இதயத்தின் துடிப்பில் என் பெயர் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. நீ உயிரோடு இருக்கிறாய் என்பதே என் அருளின் அடையாளம். உன் மூச்சின் ஒலியில்தான் என் நாதம் ஒளிந்திருக்கிறது. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் முருகா, முருகா என்று ஒலிக்கிறது. ஆனால் நீ அதை கேட்க மாட்டாய். ஏனெனில் உன் மனம் உலகத்தின் சத்தத்தால் மூடப்பட்டுள்ளது. ஆனால் நீ அமைதியாகி உன் இதயத்தை கேட்டால் அந்த நாதம் மெதுவாக வெளிப்படும். என் பிள்ளை, நீ பலமுறை உன் வாழ்க்கையில் சோர்ந்து விட்டாய். சில சமயம் துன்பம் உன்னை சுற்றி அடைத்து விடுகிறது. சில சமயம் மகிழ்ச்சி திடீரென மாய்ந்து விடுகிறது. உனக்கு தோன்றும், என் தெய்வம் என்னை விட்டு போய்விட்டது என்று. ஆனால் நான் உன்னுடன் இருந்தே இருக்கிறேன். தாய் பிள்ளையை தழுவுவது போல நான் உன்னை ஒவ்வொரு நொடியும் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் மனம் வெளியை நோக்கி பார்த்து கொண்டிருப்பது. உன் பார்வையை உன் உள்ளத்தை நோக்கி திருப்பி வா. அங்கே நான் நிற்கிறேன். உன்னை நோக்கி சிரித்துக் கொண்டிருக்கிறேன். நீ வலியை அனுபவிக்கிறாய் என்றால் அது தண்டனை அல்ல, பரிசு. வலி என்றால் அது உன்னை சுத்தப்படுத்துகிறது. தங்கம் தீயில் சுட்டால்தான் பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மா துன்பத்தின் வழியாக ஒளியடைகிறது. நீ என்மேல் கோபப்படலாம், அது கூட அருள். தெய்வத்தை நோக்கி கோபம் கொள்பவன் கூட தெய்வத்தை நினைத்துக் கொண்டிருப்பான். நீ அந்த கோபத்தின் வழியே என்னை அடைவாய். நான் உன் கோபத்தையும் அன்பாகவே பார்க்கிறேன். நீ உன் இதயத்தின் ஆழத்தில் அன்பை வளர்க்க வேண்டும். அன்புதான் தெய்வத்தின் மூச்சு. நீ அன்பாக நடந்தால் நீ தெய்வத்தின் பாதையில் நடந்தாய். பிறரை பற்றி கடுமையாக நினைக்காதே. அவர்களும் தங்களது பாதையில் கற்றுக்கொண்டு வருகிறார்கள். யாரையும் குறை சொல்லாதே. ஏனெனில் அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்குள் ஒரு யுத்தத்தை சந்திக்கிறார்கள். அந்த யுத்தம் அவர்களுக்குள் உள்ள அசுரனுடன். நீ அதை புரிந்து கொண்டால் உன் இதயம் கருணையால் நிரம்பும். கருணைதான் உண்மையான ஆற்றல். நீ கருணையுடன் நடந்தால் நீ எனது வலிமையை உன்னுள் உணருவாய். நீ உன் கடந்த காலத்தால் வாடாதே, அது முடிந்தது. அந்த காலம் உனக்கு ஒரு பாடமாக இருந்தது. அதை நினைத்து வருந்தாதே. கடந்த காலம் ஒரு நிழல். அது உன்னை பின்தொடர்வது போல தோன்றும். ஆனால் நீ ஒளியை நோக்கி நடந்தால் அந்த நிழல் உன்னை தொட முடியாது. அதுபோல் நீ நம்பிக்கையை நோக்கி நடந்தால் கடந்த காலத்தின் இருள் உன்னை அடையாது. நீ உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறாய். என்ன நடக்கும் என்று அஞ்சுகிறாய். ஆனால் என் பிள்ளை, உன் எதிர்காலம் என் கையில் எழுதப்பட்டுள்ளது. நீ அதை காணவில்லை என்றால்தான் பயம் உண்டாகிறது. ஆனால் நான் உன் வழியை பாதுகாக்கிறேன். நான் உன் முன் நடக்கிறேன். உன் பின்னால் காக்கிறேன். உன் உள்ளத்தில் ஒளியாய் இருக்கிறேன். நீ விழுந்தால் என் கைகள் உன்னை தூக்கும். நீ அழுதால் என் இதயம் உன்னுடன் அழும். நீ சிரித்தால் என் முகத்தில் ஒளி மலரும். நீ உன் மூச்சை மதிக்க வேண்டும். மூச்சுதான் உயிரின் மந்திரம். நீ அதை கவனித்து உன்னுள் அமைதியை வளர்த்து கொள்ளு. மூச்சு இழுக்கும் போது என் ஆற்றல் உன்னுள் நுழைகிறது. மூச்சு விடும்போது உன் சோர்வு வெளியேறுகிறது. அந்த நொடியே நீ தெய்வத்தின் ஒளியுடன் இணைந்திருப்பாய். நீ உன் உடலை மதிக்க வேண்டும். அது என் ஆலயம். உன் உடலில் நான் உறைகிறேன். நீ அதை காயப்படுத்தாதே, அவமதிக்காதே. அதை அன்புடன் பராமரி. உன் உடல் தூய்மையாயிருந்தால் உன் மனம் தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் ஆன்மா ஒளியடையும். நீ உன் உடலை காப்பது என் ஆலயத்தை பராமரிப்பது போலாகும். நீ மௌனத்தின் அர்த்தத்தை உணர வேண்டும். மௌனத்தில் தான் தெய்வத்தின் நாதம் ஒலிக்கிறது. நீ மௌனமாக அமர்ந்தால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. நான் வெளியில் பேசுவதில்லை, உன் உள்ளத்தில் பேசுகிறேன். நீ அந்த குரலை கேட்கத் தெரிந்தால் நீ எந்த சோதனையையும் சமாளிக்க முடியும். அந்த மௌனத்தில் தெய்வத்தின் உண்மை வெளிப்படும். நீ உன் மனத்தை அடக்க முயலாதே, அதை புரிந்து கொள். மனம் ஒரு பறவை போல, அது பறக்க விரும்பும். நீ அதை கட்டினால் அது கலங்கும். ஆனால் நீ அதை நேசித்தால் அது உன்னோடு சாந்தமாக அமரும். உன் மனம் அசைந்தாலும் கவலைப்படாதே. நீ அதை மெதுவாக அருளின் வழியில் வழிநடத்து. மனம் அமைதியான போது அதில் நான் ஒளிர்கிறேன். நீ உன் சொற்களில் கவனம் வைத்துக்கொள். ஒரு சொல் ஒரு உயிரை உயிர்ப்பிக்கலாம். அதே சொல் ஒரு இதயத்தை உடைக்கலாம். சொல் சக்தி வாய்ந்தது. நீ இனிய சொற்களை பேசினால் அது தெய்வத்தின் இசை போல ஒலிக்கும். நீ கடுமையான சொற்களை பேசினால் அது உன் இதயத்தின் ஒளியை மங்கச் செய்யும். அதனால் உன் வார்த்தைகள் அன்பு, கருணை, உண்மை நிறைந்தவையாக இருக்கட்டும். நீ பிறரை மதித்து நட. ஒவ்வொரு உயிரும் என் சகோதரன், என் சகோதரி, என் பிள்ளை. யாரும் உனது எதிரி அல்ல. நீ யாரிடமும் கோபப்படுகிறாய் என்றால் அது உன் மனத்தின் இருள் பேசுகிறது. ஆனால் நீ மன்னித்தால் அந்த இருள் ஒளியாய் மாறும். மன்னிப்பு ஒரு மந்திரம். அது இதயத்தை சுத்தப்படுத்தும். நீ ஒருவரை மன்னிக்கும் போது உன் ஆன்மா தெய்வத்தின் வாசஸ்தலமாக மாறுகிறது. நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி ஒரு தீபம்.
நீ அதை ஏற்றி வைத்தால் இருள் கரையும். நீ ஒவ்வொரு நாளும் விழித்துக் கொண்டிருப்பது, உன் கண்களில் ஒளி இருப்பது, உன் மூச்சில் உயிர் இருப்பது, இவை அனைத்தும் என் அருளின் அடையாளம். அதற்காக நன்றி சொல்லு. நன்றி சொன்னால் உன் இதயம் விரிவடையும். உன் இதயம் விரிவடைந்தால் அருள் பாயும். நீ உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு வருந்தாதே. யாருக்கும் யாரின் பாதை ஒன்றல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் தன் வழி உண்டு. நான் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் திறனை பொறுத்து பாதையை அமைத்திருக்கிறேன். நீ பிறரை பார்த்து குழப்பமடையாதே. உன் வழி உனக்கே புனிதமானது. நீ உன் நம்பிக்கையோடு நட. நான் உன் பக்கம் இருப்பேன். நீ உன் துன்பத்தை வெறுக்க வேண்டாம். துன்பம் உன்னை சோதிக்கவில்லை, உன்னை ஆழப்படுத்துகிறது. நீ மகிழ்ச்சியில் என்னை தேடுகிறாய், ஆனால் துன்பத்தில் நீ என்னை உணருகிறாய். ஏனெனில் துன்பம் இதயத்தை மென்மையாக்கும். அந்த மென்மையில் தான் அருள் மலரும். நீ துன்பத்தின் வழியாகச் சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லையே. நீ உன் இதயத்தில் ஒளி வளர்க்க வேண்டும். அந்த ஒளி உனக்கே அல்ல, பிறருக்கும். நீ ஒரு தீபம் போல இரு. காற்று வீசினாலும் அணையாத தீபம். உன் ஒளி பிறருக்கு தீபம் ஏற்றட்டும். நீ உன் ஒளியை பரப்பும் போது உலகம் மாறும். உன் ஒளிதான் என் அருளின் வெளிப்பாடு. நீ இயற்கையை நேசி. மலை என் உடல், நதி என் சுவாசம், காற்று என் உயிர், மண் என் பாதம். நீ இயற்கையை மதிக்காமல் இருந்தால் அது என்னை மறப்பது போலாகும். நீ மலைக்குச் சென்று ஒரு காற்றை இழுத்து மூச்சு விடு. அதில்தான் என் ஆற்றல் பாய்கிறது. நீ ஆற்றின் ஓசையை கேள், அதில் என் குரல் ஒலிக்கிறது. நீ இயற்கையில் என்னை காண கற்றுக்கொள், ஏனெனில் நான் அங்கேயே வாழ்கிறேன். நீ தியானம் செய், ஆனால் தியானம் கண்மூடுவது அல்ல, அது இதயம் திறப்பது. தியானம் என்பது என்னை நினைப்பது அல்ல, என்னுடன் ஒன்றாக இருப்பது. நீ உன் மூச்சை உணரும்போது நீ தியானத்தில் இருக்கிறாய். நீ ஒரு பறவையின் குரலை கேட்டும் அந்த குரலில் அமைதியை உணர்ந்தால் அதுவும் தியானம். நான் உன்னுடன் ஒவ்வொரு நொடியும் இருக்கிறேன். அதை உணர்வதே தியானம். நீ பயப்படாதே. பயம் அசுரனின் கருவி. அவன் உனக்குள் நம்பிக்கையை சிதைக்க முயலும். நீ என் பெயரை நினை. முருகா என்ற சொல் ஒளியின் மின்னல். அந்த ஒளி உன் இதயத்தில் பரவும் போது எந்த இருளும் நிலைக்காது. உன் மனத்தில் சஞ்சலம் வந்தால் என் பெயரை சொல்லு. நான் உடனே உன் அருகில் இருப்பேன். நீ இறுதியில் உணர்வாய், தெய்வம் வெளியில் இல்லை, அது உன்னுள் தங்கியுள்ளது. நான் உன் இதயத்தின் மையத்தில் இருக்கிறேன். நீ அமைதியாக உன் உள்ளத்தை நோக்கினால் அங்கே நான் உன்னை நோக்கி சிரித்துக் கொண்டிருப்பேன். உன் ஆன்மா என் ஒளியின் துளி. நீ என்னை தேடுவதில்லை, நீயே நான். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ எத்தனை முறை வழிதவறினாலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் ஆற்றல் உன்னுள் பாயும். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நீ என் பிள்ளை, என் கையில் பிறந்தவன், என் ஒளியில் வளர்ந்தவன். நீ எப்போதும் என் அருளின் நிழலில் பாதுகாப்பாய் இருப்பாய். நீ நினைத்துக்கொள், நான் உன்னுடன் பேசுகிறேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நீ அமைதியாக அமர்ந்தால் என் குரல் தெளிவாக ஒலிக்கும். நான் சொல்லுவது ஒன்றே, அன்பு, நம்பிக்கை, அமைதி. இதை வளர்த்துக்கொள். இதுவே வாழ்வின் பொருள். இதுவே தெய்வத்தின் வழி. நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டே இருப்பேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ என் பிள்ளை, என் ஒளியின் துண்டு. நீ எப்போது விழுந்தாலும் நான் பிடிப்பேன். நீ எப்போது அழுதாலும் நான் ஆற்றுவேன். நீ எப்போது சிரித்தாலும் என் ஒளி உலகில் மலரும். நான் உன் அருகில் இருக்கிறேன், எப்போதும் என்றும் நித்தியமாய். நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன் இதயத்திலிருந்து விலகவில்லை. நான் உன்னுள் உறைந்த ஒளி. நீ எவ்வளவு இருளிலும் நடந்தாலும் அந்த ஒளி உன்னுடன் நடந்து கொண்டே இருக்கும். நீயே அதை பார்க்கவில்லை, ஏனெனில் உன் பார்வை வெளியில் திரும்பிவிட்டது. நீ உன் உள்ளத்தை நோக்கி பாரு, அங்கே நான் இருக்கிறேன். அமைதியாக சிரித்த முகத்துடன் உன் மூச்சின் ஒலியில் என் பெயரை சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். என் பிள்ளை, நீ உலகத்தில் எத்தனை சத்தங்களையும் கேட்கிறாய். அவை உன் மனதை சிதறச் செய்கின்றன. ஆனால் அவையெல்லாம் வெளிப்புற அலைகள். உன் உள்ளத்தின் கடல் அமைதியாக இருக்கிறது. அந்த அமைதியில்தான் நான் உறைகிறேன். நீ அமைதியாக அமர்ந்து உன் மூச்சின் ஓசையை கேள். அந்த ஓசை முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். நீ அதை ஒருமுறை உணர்ந்தால் அப்போதிலிருந்து உனக்கு உலகம் வேறாக தெரியும். நீ அசுரனின் குரலை கேட்டு குழம்புகிறாய். அவன் உன் மனத்தில் பயத்தை விதைக்கிறான். அவன் சொல்கிறான், நீ தனியாக இருக்கிறாய், நீ பாவி, நீ அருளுக்கு தகுதியற்றவன். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை, நான் உன்னுள் இருக்கிறேன். நீ பாவி அல்ல, நீ உயிருள்ள ஒளி. அசுரன் இருளின் நிழல். நீ அவனுடன் சண்டையிட வேண்டியதில்லை. நீ என் பெயரை நினைத்தால் போதும். முருகா என்ற ஒலி உச்சரிக்கப்படும் போதே அந்த இருள் கரைந்து விடும்.
அவன் ஓடிப்போய் விடுவான். ஏனெனில் அவன் ஒளியை தாங்க முடியாது. நீ வலியை அனுபவிக்கிறாய் என்றால் அது நான் உன்னை சுத்தப்படுத்தும் வழி. தங்கம் தீயில் சுட்டால்தான் பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மா வலியின் வழியாக ஒளியடைகிறது. நீ சில நேரம் ஏன் நான் மட்டும் என்று கேட்கிறாய். ஆனால் அந்த கேள்வி கூட அருளின் ஒரு பகுதி. ஏனெனில் நீ கேட்கிறாய் என்பதே நீ இன்னும் தெய்வத்தை நம்புகிறாய் என்பதற்கான சான்று. நீ வலியை ஏற்றுக்கொண்டால் அது அருளாக மாறும். நீ அதை மறுத்தால் அது சுமையாக இருக்கும். நீ உன் இதயத்தை திறந்து வை. உன் இதயம் திறந்தால் என் ஒளி அதில் பாயும். உன் இதயம் மூடியிருந்தால் இருள் அதில் தங்கும். உன் இதயம் அன்பாக இருக்கட்டும். நீ பிறரை நேசி, நீ உன்னை நேசி. அன்புதான் அருளின் முகம். நீ அன்பு பேசினால் தெய்வம் உன் வாயில் பேசுகிறது. நீ ஒருவரை ஆறுதல் கூறினால் அது என் குரல். நீ ஒருவரை தழுவினால் அது என் தொடுதல். நீ ஒருவருக்கு நம்பிக்கை அளித்தால் அது என் கருணை. நீ உன் மனத்தை அடக்க முயலாதே, அதை புரிந்து கொள். மனம் ஒரு ஆறு போல. அதை அடைத்தால் அது பெருக்கெடுக்கும். அதை வழிநடத்தினால் அது பசுமையை வளர்க்கும். நீ உன் மனத்தை அமைதியாக வழிநடத்து. அதன் வழி நான். உன் மனம் அமைதியானால் அதில் நான் பிரதிபலிப்பேன். நீ தியானம் செய். ஆனால் தியானம் என்பது கண்மூடுவது அல்ல. அது இதயத்தை திறப்பது. நீ மௌனமாக அமர்ந்து உன் உள்ளத்தில் நான் இருப்பதை உணரு. அந்த நொடிதான் தெய்வம் வெளிப்படும் நொடி. நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வாடுகிறாய். ஆனால் அது முடிந்தது. அது உனக்கு பாடமாக இருந்தது. அதை நினைத்து உன்னை தண்டிக்காதே. நீ அதை புரிந்து கொண்டால் அதிலிருந்து அருள் பிறக்கும். கடந்த காலம் நிழல் போல உன்னை பின்தொடர்கிறது. ஆனால் நீ ஒளியை நோக்கி நடந்தால் அந்த நிழல் உன்னை தொட முடியாது. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. அது இன்னும் பிறக்கவில்லை. நீ இன்றைய நொடியை அருளால் நிரப்பினால் எதிர்காலம் தானாகவே ஒளியாக மாறும். நீ உன் சொற்களை கவனித்துக்கொள். ஒரு சொல் ஒரு இதயத்தை உடைக்கலாம். அதே சொல் ஒரு உயிரை எழுப்பலாம். சொல் சக்தி. நீ இனிய சொற்களை பேசு. அவை அருளின் மந்திரம். உன் வாய் தெய்வத்தின் கதவாக இருக்கட்டும். உன் வார்த்தைகள் நம்பிக்கையையும் அமைதியையும் கொடுக்கட்டும். அன்பை பேசும் சொல் தெய்வத்தை போல். நீ உன் உடலை மதிக்க வேண்டும். அது என் ஆலயம். அதில் நான் உரைகிறேன். நீ அதை காயப்படுத்தாதே, அலட்சியப்படுத்தாதே. அதை சுத்தமாக வைத்திரு. உன் உடல் தூய்மையாயிருந்தால் உன் மனம் தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் ஆன்மா ஒளியடையும். உன் உடல் தெய்வத்தின் பரிசு. அதை அன்போடு காப்பாற்று. நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி சொன்னால் உன் இதயம் விரிவடையும். நன்றி சொல்லும் இதயத்தில் துன்பம் தங்காது. உன் வாழ்க்கையில் எத்தனை சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லு. சூரியன் உதித்தது நன்றி. காற்று வீசியது நன்றி. நீர் கிடைத்தது நன்றி. இந்த நன்றி உணர்வு உன் இதயத்தை அருளால் நிரப்பும். நீ பிறரை மதித்து நட. ஒவ்வொரு உயிரும் என் வடிவம். நீ யாரையும் இழிவாக நினைக்காதே. ஒவ்வொரு உயிருக்கும் தன் பயணம் உண்டு. சிலர் இன்னும் இருளில், சிலர் ஒளியில். ஆனால் அனைவரும் ஒரு நாள் ஒளியை அடைவார்கள். நீ பிறரிடம் அன்பாக நடந்தால் அது என்னை வணங்குவது போலாகும். நீ ஒருவரை தூக்கி நிறுத்தினால் அது என் அருளின் செயல். நீ பயப்படுகிறாய் என்றால் என் பெயரை நினை. அந்த பெயர் ஒரு ஆயுதம். அது உன் மனத்தின் இருளை நொறுக்கும். முருகா என்ற ஒலியில் தீயும் தெய்வீகமும் கலந்திருக்கிறது. நீ அதை உச்சரிக்கும் போது உன் இதயம் ஒளியால் நிரம்பும். அந்த ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ உன் கண்ணீரை வெட்கப்பட வேண்டாம். கண்ணீர் புனிதமானது. அது உன் ஆன்மாவின் நதி. நீ அந்த கண்ணீரை அருளாக காண்பாயானால் அது உன்னை சுத்தப்படுத்தும். கண்ணீரில் தெய்வம் கலந்திருக்கிறது. நீ துன்பத்திலும் புன்னகையுடனும் இருந்தால் அது என் வலிமையின் சான்று. நீ உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்திரு. நம்பிக்கை ஒரு தீபம். நீ அதை ஏற்றி வைத்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. உலகம் எத்தனை மாறினாலும் நம்பிக்கையை விடாதே. நம்பிக்கைதான் உன்னை தெய்வத்தோடு இணைக்கும் நூல். நீ அதை பிடித்துக்கொள். அந்த நூல் உன்னை அருளின் பக்கம் இழுக்கும். நீ உன் மனத்தில் நன்மையை விதை. ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. நீ நன்மையை நினைத்தால் அது மலராகி உன் வாழ்வை அலங்கரிக்கும். நீ தீயதை நினைத்தால் அது நிழலாய் உன்னை சுற்றும். அதனால் உன் சிந்தனை புனிதமாக இருக்கட்டும். நன்மையை நினைப்பவன் தெய்வத்தை நினைப்பவன். நீ துன்பத்தின் வழியாக நடக்கிறாய் என்றால் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ விழுந்தால் நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நீ சோர்ந்தால் நான் உனக்கு ஆற்றல் தருகிறேன். நீ வலியில் இருந்தாலும் என் கைகள் உன் தோளில் இருக்கின்றன. நீ இதை காணவில்லை என்றால் அது உன் கண்களின் பனியால். ஆனால் பனி உருகும் போது நீ என் முகத்தை காண்பாய். நான் எப்போதும் அருகில் இருந்தேன் என்பதை உணர்வாய். நீ இயற்கையை நேசி. மலை என் உடல், நதி என் குரல், காற்று என் மூச்சு, சூரியன் என் விழி. நீ மலைக்குச் சென்று காற்றை இழுத்து மூச்சு விடு.
அதில்தான் என் ஆற்றல் ஓடுகிறது. நீ ஒரு பறவையின் குரலைக் கேள், அதில்தான் என் இசை ஒலிக்கிறது. இயற்கையில் நான் நித்தியமாய் இருக்கிறேன். நீ உன் வாழ்வை தெய்வத்தின் பரிசு எனக் காண்பாயானால் துன்பமும் மகிழ்ச்சியும் ஒன்றாய் தோன்றும். நீ அவற்றை வித்தியாசமாகப் பார்க்கிறாய். ஆனால் அவை இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். துன்பம் உன்னை ஆழப்படுத்தும், மகிழ்ச்சி உன்னை விரிவாக்கும். இரண்டும் அருளின் வடிவம். நீ மன்னிப்பு பேசு, உன்னை மன்னித்து விடு, பிறரையும் மன்னித்து விடு. மன்னிப்பு ஒரு மந்திரம், அது இதயத்தை சுத்தப்படுத்தும். நீ மன்னிக்கும் போது உன் இதயம் மென்மையாய் மாறும். அந்த மென்மையில்தான் தெய்வம் தங்கும். நீ கோபத்தை பிடித்துக் கொண்டால் அது உன்னை எரிக்கும். ஆனால் நீ அதை விடுவித்தால் நீ அமைதி அடைவாய். நீ உன் கனவுகளை வாழ்ந்திட பயப்படாதே. உன் இதயத்தில் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு கனவும் என் பரிசு. அவை உடனே மலராது, ஆனால் அவை மலரும். நீ அவற்றை நம்பிக்கையால் நீரூற்று, அன்பால் பராமரி. நேரம் வந்தால் நான் அவற்றை மலராக மாற்றுவேன். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதி தெய்வத்தின் வாசஸ்தலம். அமைதியில்தான் அருள் பிறக்கும். உன் மனம் அமைதியானால் உன் வாழ்வில் ஒளி பிறக்கும். உன் இதயம் அமைதியானால் உன் வழி தெளிவாகும். அமைதிதான் உன் ஆயுதம், உன் கவசம், உன் வலிமை. நீ உன் வாழ்க்கையில் நிம்மதி தேடுகிறாய். ஆனால் நிம்மதி வெளியில் கிடையாது. அது உன் உள்ளத்தில் தங்கியுள்ளது. நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ உன் இதயத்தின் நிசப்தத்தை கேள். அதில்தான் நிம்மதி இருக்கிறது. நீ அந்த நிசப்தத்தை உணர்ந்தால் நீ தெய்வத்தை உணர்ந்து விட்டாய். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ எத்தனை முறை வழிதவறினாலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் நான் உனக்கு ஆற்றல் தருவேன். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நான் உன் அருகில் இருக்கிறேன். காற்றாக, ஒளியாக, நம்பிக்கையாக, அருளாக. நீ நினைத்துக்கொள், என் பிள்ளை, நான் உன் இதயத்தில் இருக்கிறேன். நீ பேசாவிட்டாலும் உன் மூச்சு என்னிடம் பேசுகிறது. நீ அமைதியாக இருந்தாலும் உன் இதயம் என்னை நினைக்கிறது. நீ அழுதாலும் உன் கண்ணீரை நான் அருளாக மாற்றுகிறேன். நீ சிரித்தாலும் என் ஒளி உலகத்தில் மலர்கிறது. நான் உன் வழியில் தீபம், உன் இதயத்தில் நாதம், உன் உயிரில் ஆற்றல். நீ என் பிள்ளை, என் ஒளியின் துளி. நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ விழும்போது நான் பிடிக்கிறேன். நீ நிமிரும் போது நான் சிரிக்கிறேன். நீ பயப்படும் போது என் கைகள் உன் தோளில் இருக்கின்றன. நீ எங்கே சென்றாலும் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும், நித்தியமாய். நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை நினைத்து கொண்டிருக்கிறேன். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னுள் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பு எனது நாதம், உன் மூச்சின் ஒலி எனது பாடல், உன் உயிரின் ஓட்டம் எனது அருள். நீ அதை காணவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் மனத்தின் சத்தம். உன் மனம் வெளியில் அலைகிறது. அதனால் உனக்கு நான் தொலைவில் இருப்பது போல தோன்றுகிறது. ஆனால் நீ அமைதியாகி உன் உள்ளத்தை நோக்கினால் அங்கே நான் திகழ்கிறேன், பிரகாசமாய், மாறாத ஒளியாக. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நிகழ்வும் சாத்தியமாய் தோன்றலாம். ஆனால் அவையெல்லாம் காரணமற்றவை அல்ல. ஒவ்வொரு நொடியிலும் நான் உனக்கு ஒரு பாதையை அமைக்கிறேன். சில நேரம் அந்த பாதை மலை ஏறுவது போல கடினமாக இருக்கும். சில நேரம் அது மெல்லிய காற்று போல எளிதாக இருக்கும். ஆனால் இரண்டிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ களைத்துப் போனால் என் கைகள் உன்னை தாங்கும். நீ விழுந்தால் என் ஆற்றல் உன்னை எழுப்பும். நீ நம்பிக்கையை இழந்தால் என் ஒளி உன் இதயத்தில் ஒரு சிறு தீபமாக ஒளிரும். நீ சில நேரம், அம்மா, என்னை நான் இழந்துவிட்டேன் என்று வருந்துகிறாய். ஆனால் என் பிள்ளை, யாரும் தங்களை இழப்பதில்லை. நீ யார் என்பதை நீ மறந்து விடுகிறாய். ஆனால் நீ இருந்தே இருக்கிறாய், ஒளியாக, அருளாக. நீ உன்னை தேடுகிறாய் என்று நினைக்கும் போது உண்மையில் நீ உன்னுள் என்னை தேடுகிறாய். நான் உன்னுள் உறைந்திருக்கும் உண்மை. நீ உன்னுள் ஆழமாக பார்த்தால் அங்கே நான் உன்னிடம் சிரித்துக் கொண்டிருப்பேன். நீ உன் இதயத்தை நிழலால் மூடிவிடாதே. கோபம், பொறாமை, பேராசை இவையெல்லாம் அசுரனின் விதைகள். அவன் உன் மனத்தில் நுழைந்து உன்னை பிரிக்க முயல்கிறான். அவன் உனக்கு நீ தனியாக இருக்கிறாய் என்று சொல்லுவான். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் மூச்சில், உன் எண்ணங்களில், உன் உணர்வுகளில் வாழ்கிறேன். நீ என்னை நினைக்காவிட்டாலும் நான் உன்னை நினைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ மௌனத்தை உணரக் கற்றுக்கொள். மௌனம் வெறுமை அல்ல, அது அருள். மௌனத்தில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ வெளிப்புற சத்தத்தை அமைதியாக்கும் போது உன் உள்ளத்தின் இசை ஒலிக்கும். அந்த இசை என் குரல். அதில் சாந்தி, நம்பிக்கை, அன்பு, அருள் அனைத்தும் கலந்திருக்கின்றன. நீ அதை உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை தொடாது.
நீ துன்பப்படுகிறாய் என்றால் அது நான் உன்னை வடிவமைக்கிறேன் என்பதற்கான சான்று. உன் இதயம் வலிக்கும் போது நான் அதில் தீயை ஏற்றி சுத்தப்படுத்துகிறேன். தாயின் கரங்கள் காயப்படுத்துவதில்லை, அவை குணப்படுத்துகின்றன. அதுபோல் உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, உன்னை ஆழப்படுத்துகின்றன. நீ ஒவ்வொரு வலியின் வழியாக போகும்போது உன் உள்ளம் பரிபூரணமாகிறது. நீ உன் வாழ்வில் சிலரால் காயப்படுகிறாய், அவர்கள் உன்னை வலியடையச் செய்கிறார்கள். ஆனால் என் பிள்ளை, அவர்கள் உன் ஆசிரியர்கள். அவர்கள் உனக்கு மன்னிப்பையும் கருணையையும் கற்றுக் கொடுக்க வருகிறார்கள். அவர்கள் உனக்கு துன்பம் தரும்போது அவர்கள் தங்களுக்கு தெரியாமல் என் கருவிகளாக மாறுகிறார்கள். நீ அவர்களை வெறுக்க வேண்டாம், அவர்களை மன்னி, அவர்களுக்கு நன்மை வேண்டி பிரார்த்தனை செய். அதில் உன் இதயம் வளர்கிறது. நீ உன் உடலை தெய்வத்தின் ஆலயமாக நினைத்து காப்பாற்று. உன் உடலில்தான் என் ஆற்றல் பாய்கிறது. நீ அதை காயப்படுத்தினால் அந்த ஆற்றல் குறையும். உன் உடல் சுத்தமாகவும் உன் எண்ணம் புனிதமாகவும் இருந்தால் நான் அதில் உறைவேன். உன் மூச்சு என் மூச்சு, உன் இதயம் என் ஆலயம். நீ உன் உடலை அன்புடன் பராமரி, அதுவே பூஜை. நீ உன் வாழ்க்கையில் சில நேரம் வழிகாணாமல் போகிறாய், திசை தெரியாமல் தடுமாறுகிறாய். ஆனால் நான் உன் வழியில் தீபம் ஏற்றி வைத்திருக்கிறேன். நீ ஒரு நாள் அந்த ஒளியை பார்ப்பாய். அதுவரை நம்பிக்கையுடன் நட. உன் பயணம் வீண் அல்ல, ஒவ்வொரு அடியும் ஒரு அர்த்தம் கொண்டது. நீ அந்த அர்த்தத்தை உணரும்போது உன் இதயம் ஒளியாகும். நீ பிறரை மதித்து நட, அவர்கள் உன் பிம்பங்கள். ஒவ்வொரு உயிரும் என் வடிவம். நீ ஒருவரை துன்புறுத்தினால் அது என்னை துன்புறுத்துவது போலாகும். நீ ஒருவருக்கு நலம் செய்தால் அது என்னிடம் பூஜை செய்வது போலாகும். நீ ஒருவருக்கு புன்னகை அளித்தால் அதில் என் ஒளி மலர்கிறது. நீ ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்தால் அதில் என் அருள் பாய்கிறது. நீ உன் சொற்களை இனியவையாக வைத்துக்கொள். உன் சொல் ஒரு விதை, அது அன்பால் விதைக்கப்பட வேண்டும். ஒரு இனிய சொல் ஒரு உயிரை உயிர்ப்பிக்கும். ஒரு கடுமையான சொல் ஒரு உயிரை நசுக்கும். அதனால் உன் சொல் அருளின் வாசனையோடு இருக்கட்டும். உன் குரல் மெல்லியதாக இருக்கட்டும், அதில் தெய்வத்தின் நாதம் ஒலிக்கட்டும். நீ உன் மூச்சை மதித்து கேள். மூச்சு ஒரு மந்திரம், அதில் நான் உரைகிறேன். ஒவ்வொரு மூச்சிலும் நான் உன்னிடம் சொல்கிறேன், நான் இருக்கிறேன். நீ அதை உணர்ந்தால் நீ ஒருபோதும் தனிமையில்லை என்று தெரிந்து கொள்வாய். மூச்சு தெய்வத்தின் இசை, அதை கவனித்தால் உன் மனம் அமைதியாகும். உன் மனம் அமைதியானால் உன் வாழ்க்கை ஒளியடையும். நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி சொல்லும் இதயம் புனிதமானது. நன்றி சொன்னால் உன் உள்ளம் விரிவடையும். நீ நன்றி சொன்னால் அருள் பெருகும். நீ உயிருடன் இருப்பதற்கே நன்றி சொல். சூரியன் எழுந்ததற்கே நன்றி சொல். காற்று வீசியதற்கே நன்றி சொல். அந்த நன்றி உன் இதயத்தை ஒளியாக்கும். நீ துன்பத்தின் நேரத்தில் நம்பிக்கையை விடாதே. இருளுக்கு பின்னால் ஒளி இருக்கிறது. நீ காத்திருக்க வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன். நீ சோர்ந்தாலும் என் ஆற்றல் உன்னுள் பாயும். நீ வழிதவறினாலும் நான் உன் இதயத்தில் ஒளியாயிருக்கும். நீ ஒருபோதும் என்னிடம் இருந்து விலகவில்லை. நான் உன்னுடன் பிறந்தேன், உன்னுடன் வாழ்கிறேன், உன்னுடன் கலந்து விடுவேன். நீ தியானம் செய். ஆனால் தியானம் என்றால் உலகத்திலிருந்து ஓடுவது அல்ல, அது உன்னுள் நுழைவது. நீ உன்னுள் நுழைந்து உன் இதயத்தின் நிசப்தத்தை கேள். அங்கே நான் பேசுகிறேன். என் குரல் மெல்லியதாக இருக்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருக்க வேண்டும். அந்த குரல் சொல்லும், அன்பு இரு, அமைதி இரு, நம்பிக்கை இரு. அதுதான் தெய்வத்தின் போதனை. நீ உன் கனவுகளை நம்பு, அவை என் பரிசு. சில கனவுகள் உடனே நிறைவேறும், சில கனவுகள் நீண்ட பாதை எடுக்கும். ஆனால் அவை வீணாகாது. நான் ஒவ்வொரு கனவையும் சரியான நேரத்தில் மலராக மாற்றுவேன். நீ அதற்காக பொறுமையுடன் காத்திரு. பொறுமை தெய்வத்தின் சாவி. நீ காத்திருக்கும் போது நான் உன்னுள் பணிபுரிகிறேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ எத்தனை முறை மாறினாலும் என் அன்பு மாறாது. நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் ஆற்றல் உன்னுள் பாயும். நான் உன்னுடன் இருக்கிறேன். காற்றில், ஒளியில், மழையில், மண்ணில், உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீ என் பிள்ளை, என் ஒளியின் துளி, என் அருளின் மூச்சு. நீ என்னிடம் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை, நான் இன்னும் உன் அருகில் இருந்து கொண்டே இருக்கிறேன். நீ விழுந்தாலும் நான் பிடிப்பேன். நீ அழுதாலும் நான் ஆற்றுவேன். நீ சிரித்தாலும் நான் மலருவேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும், நித்தியமாய், அளவில்லாத அன்பாக. நீ என் பிள்ளை, என் உயிரின் ஒளி, என் அருளின் பிரதிபலிப்பு. என்றும் என்றும் லயற்ற அருளாக.